அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் டிரோட். ரவி 8779 என்ன கேட்டிருக்காருன்னு சொல்லிச்சுன்னா, வணக்கம் சார், எனக்கு இருமும் போது இடது பக்க விழாடி பகுதியில் பயங்கரமான வலி ஏற்படுகின்றது. கையால் அமர்த்தி கொண்டு இரும வேண்டியுள்ளது. ஸோ ரவி, உங்களுக்கு எத்தனை நாளாக இந்த இருமல் இருக்குது? ஒரு 1 வீக்காக இருக்குதா, 2 வீக்ஸாக இருக்கா, அப்படி மாத கணக்கில் இருக்குதா? நீங்கள் ஸ்மோக் பண்ணுறீங்களா? அது மட்டும் இல்லை, வளமையாகவே இருமும் போது உங்களுக்கு தெரியும், நீண்ட நாட்பட்ட இருமலான்னு சொல்லி சொன்னால் அந்த வயிறு நெஞ்சு போய் நோகம் இருமி அதால் வர தாக்கத்தால். ஸோ உங்களுக்கு அந்த இடது விழாவில் நோவுதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில காரணங்கள் இருக்கலாம். ஏற்கனவே அந்த விழா எலும்பு சின்னன்லையோ ஒரு ரீசெண்டாகவோ இது ஆக்சிடென்ட்டோ இது இன்ஜரி ஆகி அந்த விழா அந்த விழா என்பதில் இது கிராக் இல்லாட்டி ஃப்ராக்சர்ஸ் எதுவும் இருந்ததா, இல்லாட்டி நாங்கள் இன்னொரு காரணம் சொல்லுவோம் கொஸ்டோகொன்ட்ரைட்டிஸ் என்று சொல்லி, அதாவது அந்த விழா எலும்புக்கும் அங்கே ஸ்டனத்தில் வர அந்த கொண்டல் ஜாயின்ஸுக்கும் இடையில ஏற்படுற ஒரு இன்ஃப்ளமேஷன், அது கொஸ்டோகொன்ட்ரைட்டிஸ் என்று சொல்லுவோம். ஸோ அதுக்கும் இப்படியாப்பட்ட இருமும் போது அது அந்த அந்த எலும்பு அசைகிறபடியால் ஒரு பெயின் ஒன்று வரும். ஆர்த்ரைட்டிஸுக்கும் அப்படி வரலாம். ஸோ நீங்கள் பயப்பட வேணாம். நீங்கள் என்ன செய்யுங்க, ஸோ இருமும் போது நீங்கள் கையை வச்சிருமீங்க, ஓகே, அது நல்ல. அதே சமயம் ஒரு எக்ஸ்ரே ஒன்று எடுத்து பார்த்தா, ஒரு வைத்தியரை நாடி ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த ஜாயிண்டோட பிரச்சனை என்னன்னு தெரியும், அந்த ஏரியாவில் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லி. ஸோ அநேகமாக உங்களுக்கு நான் நினைக்கிறேன் கொஸ்டோகொன்ட்ரைட்டிஸ் இல்லாட்டி அந்த எலும்பு விழா எலும்பில் எதுவும் ஃப்ராக்சரோ இல்லாட்டி சின்ன கிராக்கோ இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே சமயம் இந்த இருமலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு மருந்து எடுத்தீங்கன்னா சரி, அது நீங்கள் பக்கத்தில் போய் ஒரு வைத்தியரை சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களே உங்களுக்கு நல்ல மருந்தாகவும் எக்ஸ்ரேம் எடுக்கிறதுக்குரிய வசதிகளை செய்து தருவாங்க. ஸோ பயப்பட வேணாம். இந்த ஸ்மோக்கிங் அதில் இருந்தால் தயவு செய்து நிப்பாட்டுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.